வெல்கம் டு DHANUMOM லைஃப் ஸ்டைல். இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பொட்டேட்டோ ஃப்ரை, உருளைக்கிழங்கு வறுவல். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு இதில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் சின்ன சின்னதாக நறுக்கின உருளைக்கிழங்க சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்க லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கிறேன், 3 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு பெரிய உருளைக்கிழங்கா ஒரு 5 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி காரம்லாம் சொல்கிறேன். இப்போ இது கூட 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு உருளைக்கிழங்குல தண்ணியே ஊற்ற போகிறதில்ல, நான் எண்ணெயிலே தான் ரோஸ்ட் பண்ண போகிறேன். அதுக்காக எண்ணெய் நிறையவே சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடறேன். சிம்மில் வச்சே நம்ம உருளைக்கிழங்க வேக விடலாம். இது ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு நல்லாவே ரோஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம இதில் தண்ணியே சேர்க்கக்கூடாது. இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரையை நீங்கள் வெரைட்டி ரைஸோடு சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் சாம்பார் சாதம், ரசம் சாதம் இது கூட சாப்பிடும் போதும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற ரெசிபி எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.